என் குழந்தைக்கு ஏன் இவ்வளவு சளி பிடிக்கிறது? உங்கள் குழந்தைக்கு ஒவ்வொரு வருடமும் 8 அல்லது அதற்கு மேல் சளி வருவது முற்றிலும் இயல்பானது. ஏனென்றால் அவளது நோய் எதிர்ப்பு அமைப்பு இன்னும் வளர்ந்து வருகிறது. அதாவது 1 வயது வந்தவரின் சளி வைரஸ்களை தடுக்க முடியாது. ஜலதோஷம் சில நேரங்களில் சுவாச குழாய் தொற்று என்றும் அழைக்கப்படும். ஒவ்வொரு முறையும் உங்கள் குழந்தை ஒரு குறிப்பிட்ட குளிர் வைரஸை சந்திக்கும் போது அவளது நோய் எதிர்ப்பு அமைப்பு ஆன்டிபாடிகளை உருவாக்கும். இது அடுத்த முறை அவள் அதை எதிர்த்து போராட உதவும். உங்கள் குழந்தையின் நோய் எதிர்ப்பு அமைப்பு இன்னும் வளர்ந்து வரும்போது நீங்கள் அவர்களிடம் அன்பாகவும் அரவணைப்பாகவும் அனுதாபத்துடனும் இருக்க வேண்டும். பெரும்பாலான சளி ஒரே வாரத்தில் குணமாகிவிடும். ஜலதோஷத்தின் நார்மல் அறிகுறிகள்: இருமல், மூக்கொழுகுதல், மூச்சு திணறல். சில சமயம் கடுமையான இருமல் இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம். என்ன அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் உடனே உங்கள் மருத்துவரை அணுக வேண்டும் என்றால், உரத்த சுவாசம், மூச்சு விட ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏதாச்சும் ரேஷஸ் மாதிரி வந்திருக்கும், நெஞ்சு வலிக்கும், செஸ்ட் பெயின் இருக்கும். இதெல்லாம் மோர் தென் 5 டேஸ்க்கு மேலே கூட இருக்கலாம். ஹை டெம்பரேச்சர் இருக்கும், கடுமையான தலைவலி, தொண்டை வலி, உங்கள் குழந்தையோட கழுத்து பகுதி அடியில் வீங்கின மாதிரி இருக்கும், காது வலிக்க ஆரம்பிக்கும். 1 மாதத்துக்கு மேலே இருமல் இருந்தால், இந்த அறிகுறிகள்லாம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணணும். வீட்டு வைத்தியம் ஏதாச்சும் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், எந்த மருந்தை கொடுத்தாலும் ஒரே நாளில் சரியாகாது. ஸோ பொறுமையாக தான் சரியாகும். நீங்கள் எந்த ஒன்று ட்ரை பண்ணாலும் பொறுமையாக தான் ட்ரை பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒன்று கொடுத்துட்டு இன்னொரு நாளைக்கு இன்னொன்று கொடுத்தாலும் சரியாகாது. சளி இருக்கும்போது பசி கம்மியாக தான் இருக்கும். அதனால் அவங்க பசிக்கும்போது நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமான உணவை அவங்களுக்கு கொடுக்க பழகுங்க. தொண்டை வலி போகணும் உங்கள் குழந்தைக்கு அப்படின்னா அதுக்கு என்ன வைத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சை அதுக்கப்புறம் தேன், இது 2ஐயும் சுடு தண்ணியில் கலந்து அதை கொடுங்க. இந்த ரெமெடி 1 வயசு மேலே இருக்கிற குழந்தைக்கு தான், அதுக்கு கீழே இருக்கிற குழந்தைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாது. 5 வயதுக்கு கம்மியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு சளி இருமல் இருந்தால் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விக்ஸு, ஆல்ஸு, இந்த மாதிரி சாக்லேட்டோ இல்லை டேப்லெட்டோ இருக்கும், அதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கவே கூடாது. உப்பு தண்ணியில் வாய் கொப்பளிக்க பெரியவங்களுக்கு சொல்லுவாங்க. அதை நீங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க அந்த தண்ணியை முழுங்கிடுவாங்க. ஸோ அதுவும் பண்ணக்கூடாது. உங்கள் குழந்தைக்கான எடை மற்றும் வயசு இதை கரெக்டாக பார்த்து அதுக்கு எவ்வளோ மருந்து நீங்கள் கொடுக்கணுமோ அந்த அளவு மருந்தை தான் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் எப்போவுமே உங்கள் வீட்டில் சுத்தமாக இருங்க. உங்கள் பசங்களுக்கு, அதாவது உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் சாப்பாடு ஊட்டும் போதும் ஊட்டினதுக்கப்புறமும் உங்கள் கைகளை ரொம்ப சுத்தமாக கழுவுங்க. அவங்களையும் கழுவ சொல்லுங்கள். அவங்க இருமும் போதும் தும்மும் போதும் நீங்களாம் ஒரு வேளை தொடச்சி விடுறீங்க அப்படின்னா, ஸோ நீங்களும் கை கழுவணும், அவங்களும் கை கழுவணும். அவங்க அப்படியே ஃபேஸ்லாம் தடவிப்பாங்க. ஸோ அதனால் 2 பேருமே நல்லா கையை கழுவணும். விட்டமின் சப்ளிமெண்ட்ஸை நாம் ப்ராப்பராக குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அவங்களோட டெய்லி ஃபுட்டில். விட்டமின் டி சளியை தடுக்கும். விட்டமின் சி கோல்டு சிம்டம்ஸை கம்மி பண்ண உதவுது. ஸோ அந்த விட்டமின்ஸும் ரொம்ப முக்கியம். சமச்சீரான உணவு ஒரு நல்ல ஆரோக்கியமான குழந்தையை வளர்க்குறதுக்கு உதவுது.